பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரேஷ்மா பிரதீப் அவங்க பேர். அவங்க இருந்துட்டு ஸ்பைசி குக்கிங் அண்ட் ஸ்னீசிங் வீடியோ போடுன்னு சொன்னாங்க. எனக்கு நான் ஸ்பைசி குக்கிங்லாம் பண்ணால் எனக்கு தும்மலே வர்றதே இல்லை. அதனால தான் நான் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், வரமிளகா. அதை எடுத்து எப்படியும் வரமிளகா பண்ணாலே எல்லாத்துக்குமே தும்மல் வரதான் செய்யும். நான் மசாலா வரும்போது எனக்கு தும்மல் வந்துச்சு, அதனால தான் இதை ட்ரை பண்ணலாம், இதையாவது அவங்க ஓகே சொல்லுவாங்களான்னு பார்க்கலாம். ஆனால் நான் இதுக்கு முன்னாடி நான் ஸ்பைசி குக்கிங் நான் பண்ணி காரமானதை நான் சாப்பிட்டேன். அவங்க இது இல்லை நீங்கள் நான் அதை சொல்லவே இல்லை, அதை எங்களை சாப்பிட சொல்லி எல்லாம் எரிச்சு பிடிச்சிருச்சு. ஓகே நாங்கள் இதை நான் பண்ணி ஸ்னீசிங் வருதான்னு பார்க்கலாம். அது மூக்கா இருந்தா தானே வரும், அதெல்லாம் சிமெண்ட் பைப்ல செஞ்சு வச்சிருக்கு 2 மூக்கு, அப்புறம் எங்க போய் வரும்? ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுக்கணும். ஆமா, இதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. தண்ணியா இருக்கு, அதனால தண்ணியில இருக்கு. தண்ணியில இருக்கட்டுமா? அது தண்ணியெல்லாம் போகட்டும்னு. எதுக்கு இத்தனை மிளகா? இது போட்டாது தும்மல் வருமான்னு. தும்மல் வருதுங்கிறதுக்கோசரம் இத்தனை மிளகா. என்னென்னலாம் சேலஞ்சு? எனக்கு வருதோ இல்லையோ உங்களுக்கு தும்மல் வந்துடும். வீடியோ எடுக்கிறவங்க தான் சாவாங்க. அதனால யாரும் இந்த மாதிரி விபரீதமான விளையாட்டுல விளையாடாதீங்க வீட்டுல. காந்தாளம் தான் அடிக்கு. எனக்கு கொட்டு இது வருது, தும்மலே வரல. எனக்குமே வரலையே. மிளகா சரியில்லையா? நல்லா தீ ஃபுல்லா வச்சுடு. ஃபுல்லா வைக்கிறதா? வச்சுடு, எல்லாம் புகையிட்டு. வீடுமா? ஆமா, வீடுங்க. ஏதோ வருது. கிளம்புது பாத்தீங்களா எப்படி? ஆமா, எனக்கு ஒண்ணுதான் வந்துச்சு. ஐயோ, மிளகாவே கருகி போச்சு. கேமரா கொண்டு வந்து காட்டுங்க, மிளகா கருகி போச்சு காட்டுங்க. ஆனா எனக்கு தும்மல் வரல. பாருங்க மக்களே, மிளகாய் கறி விட்டது. இந்த வடச்சட்டி ஐயோ, நான் அடுப்பே ஆஃப் பண்ணிடுறேன். ஐயோ, நீங்க சொன்னது நிறைவேறிச்சு போதுங்களா உங்களுக்கு? ஐயோ, பசங்களாம் வேற இருக்கானுங்க, அவனுங்களுக்கு எல்லாம் வேற மூக்குல ஏறுது. அவன் இருமுறானுங்க அவனுங்க. சரி, ஓகேங்க, பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். பாய். ரேஷ்மா பிரதீப் பாத்துக்கோங்க, நான் பண்ணிட்டேன்.